போட்டுருங்க. அர்க்கிட்டா ஆளு கீழே வந்துடாது. தாதா மாறிடுங்க. போடு போடு. நீங்க மூட்ல நின்னுங்க. மூட்ல நிக்கிறீங்களா? மாறிடுங்க. போட்டா மாத்தி कब कब यार चले
அப்படி தான் தெரிஞ்சிருக்கும். எக்ஸில் அடக்கா X2. போட்டா போட்டா இந்த ஒன்றும் தான் கிடச்சிருக்கு. தாத்தா மாறிடுங்க. அது மொத்தத்துல என் தொடவண்ணத்துல இருக்கு. அது மடிச்சு தாத்தா அங்க வரக்கூடாதுண்ணே. மாறிடுங்க. சரி இந்த பக்கம் மாறி விடு. ரைட். நீங்க வரலாமா உடனே? ஒரு மணி கூட ஆகும். இந்த பக்கம் இந்த சைடு ரைட் ஓகே.